கொளுத்துற வெயிலில் வெளியே போயிட்டு வந்து இப்போதான் 5 செகண்ட் வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, என்னம்மா காற்று வருது இந்த வெயிலுக்கு இந்த ஃபேன்லேருந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபேன் செய்யணுமா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக்கை போட்டுவிட்டு வந்துருங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துருங்க. இந்த பழைய ஆர்சி ஹெலிகாப்டர் வச்சு தான் செய்ய போகிறோம். அந்த ஹெலிகாப்டரோட டாப்பை ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அதில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்க்ரூவை கழட்டினதுக்கப்புறம் உள்ளே வந்து போர்டு, அப்புறம் ஒரு பேட்ரி, அப்புறம் அது ஒரு மோட்ரு இருக்கும். இந்த மாதிரி பிளேட் அண்ட் கியர் செட்டப்போடு இருக்கும். அதை மட்டும் எடுத்துக்கோங்க. போர்டில் இருக்கிற ஐஆர் சென்சாரும் ஹேண்டு சென்சாரும் தேவைப்படாது, கட் பண்ணிடலாம். இந்த போர்டில் இருக்கிற சென்சார் ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன பேட்ரி இருக்கும். அந்த பேட்டரியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பேட்டரிக்கு பதிலாக 3.7 வோல்ட் லித்தியம் அயான் செல் யூஸ் பண்ண போகிறோம். அந்த ட்ரோன் மோட்டர்லேருந்து ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு மரக்கட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3/4 இன்ச்சு பிவிசி பைப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பைப்புக்கு கீழே வந்து சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி ஹோல் போட்டுக்கோங்க, ஒயர் உள்ளே போகிற அளவுக்கு. பாருங்கள், இது போல். இந்த மரக்கட்டைக்கு கீழே பைப்பை நிற்க வச்சு குளூ அப்ளை பண்ணி ஸ்ட்ராங்காக ஒட்டிடுங்க. அப்புறம் 2 வயர் எடுத்து அந்த பைப்பில் போட்டு ஹோல் உள்ளே விட்டு வெளியில் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த 2 வயரை வந்து அந்த மோட்டரோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் லைனில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. ஆர்சி ஹெலிகாப்டரோட சர்க்கியூட் போர்டை வந்து குளூ அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் அந்த மரக்கட்டைக்கு மேலே குளூ அப்ளை பண்ணி பேட்டரியை ஒட்டிடுங்க. பேட்டரியிலேருந்து வர பாசிட்டிவ் நெகட்டிவ் லைனை கனெக்ட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணி இன்சுலேஷன் டேப் போட்டு ஒட்டிடுங்க. பாருங்கள், இது போல். ஆர்சி ஹெலிகாப்டரோட பிளேடை வந்து மாட்டிடுங்க. ஏன்னா காற்று வந்து பேக்கில் வராமல் நமக்கு ஃப்ரண்ட்டில் வரும். பாருங்கள், இது போல். ஹெலிகாப்டரோட பிளேட் செட்டப்லேருந்து எடுத்த ஒரு கோர்லெஸ் மோட்டர் எடுத்து அந்த மோட்டரோட லைனை கனெக்ட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணி இன்சுலேஷன் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. யூஸ் பண்ணி ஒட்டினதுக்கப்புறம் அந்த மோட்டரை வந்து அந்த ஹெலிகாப்டரோட பிளேட் செட்டப்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஹெலிகாப்டரோட பிளேட் செட்டப்பை வந்து நிற்க வச்சு குளூ அப்ளை பண்ணி ஸ்ட்ராங்காக ஒட்டிடுங்க. க்ளூ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஃபேன் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒர்க் ஆகுது, செம்மையாக காற்று வருது. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.